சில பேர் காலையில் எந்திரிச்சவுடன் வெறும் தும்மலோடு தான் எந்திரிப்பார்கள். மூக்கடைக்கும், தண்ணியாக கொட்டும். இது ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று அலர்ஜிக் ரைனைட்டிஸ், ஒவ்வாமையினால் உண்டாகிறது. ரெண்டு வேசோமோட்டார் ரைனைட்டிஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். இந்த வேசோமோட்டார் ரைனைட்டிஸ்ன்றது சடனாக டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸ்க்கு நோஸ் அடாப்ட் ஆகாமல் இந்த மாதிரி தும்மல் வரும். அது என்ன ஆகும்னா ஒரு 10 மினிட்ஸு 5 மினிட்ஸ் இருக்கும். டெம்பரேச்சர் கொஞ்சம் ஆம்பியன்ட் டெம்பரேச்சர், வெளியில் டெம்பரேச்சர் உள்ள டெம்பரேச்சர் ஈக்குவல் ஆகிறதுக்குள்ளே அது செட்டில் ஆகிடும். பட் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படி இல்லை. இந்த அலர்ஜன்ஸ் எங்கே இருக்கும்? நம்ம பெட்டில் இருக்கும், நம்ம தலைகாணியில் இருக்கும். அதில் நம்ம படுத்து தூங்கும்போது இந்த அலர்ஜன்ஸ் அலர்ஜி உண்டாக்கி காலையில் எந்திரிக்கும் போது தும்மலோடு எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு கண்ணெல்லாம் இச்சிங்காக இருக்கும், மூக்கில் இச்சிங் இருக்கும், ரன்னிங் நோஸ் இருக்கும். அது டே ஃபுல்லாக கூட சம்டைம்ஸு தொடரும். அது டிப்பிக்கல் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் எப்படி வேரியேஷன் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது பிளட் டெஸ்ட். பிளட் டெஸ்ட்டில் நம்ம IgE அப்படின்னு ஒரு இது இருக்குது, இம்யூனோ ப்ரோட்டீனு. அந்த ப்ரோட்டீன் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா அது அலர்ஜி. நார்மலாக இருந்தது, அந்த எதுவுமே இல்லை, விதின் நார்மல் லிமிட்ஸில் இருந்தது அப்படின்னா அது வேசோமோட்டார் ரைனைட்டிஸ். ஸோ வேசோமோட்டார் ரைனைட்டிஸ்க்கும் பெருசாக ஒன்றும் ட்ரீட்மெண்ட் தேவையில்லை. அது ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு தான் அது நம்ம வைத்தியம் பண்ணணும், பேஷண்ட்டினுடைய சிவியரிட்டி பொறுத்து. இது எப்படி தடுக்கலாம்? நீங்கள் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் உள்ளவங்க அந்த அட்டாக்ஸ் வராமல் எப்படி தடுக்கலாம்? ஃபஸ்ட்டு லைன் ஆஃப் டிஃபென்ஸே கீப் அவே ஃப்ரம் அலர்ஜன்ஸ். உங்களுக்கு எது அலர்ஜி உண்டாக்குதோ அதையிலேருந்து நம்ம தனிமைப்படுத்திக்கணும். எப்படி தனிமைப்படுத்திக்கணும்? நீங்கள் இருக்கிற ரூம் க்ளீனாக இருக்கணும். உங்களுடைய சுற்றுப்புறம் டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கணும். அதுக்கு கர்டன்ஸ் இருக்கக்கூடாது. ரூமில் விண்டோஸ்க்கெல்லாம் கர்டன்ஸ் இருக்கக்கூடாது. ஃபேனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் பெட்டு ஃப்ளோரிங் எல்லாமே வேக்யூம் கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது காட்டன் மேட்ரஸ் எல்லாம் போட்டால் உங்களுக்கு அலர்ஜி வருதுன்னா அது மேலே ஒரு ரிக்ஸினோ இல்லை நைலான் கவரிங்ஸோ போட்டு வச்சிங்களேன்னா உங்களுக்கு அந்த மாதிரி காட்டன் டஸ்ட் உள்ளே போகிறத தடுக்கலாம். இந்த அலர்ஜிக் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் உங்களுக்கு குறையலாம். சப்போஸ் சில பேருக்கு என்ன ஆகிடும்னா, சில விதமான உணவுகள் சாப்பிடும்போது இந்த மாதிரி அலர்ஜி வரும். அவங்கெல்லாம் அது எந்த உணவு சாப்பிட்டா இந்த மாதிரி அலர்ஜி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அது தவிர்க்கலாம். உங்களால் அது கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதுக்கு ஸ்பெஷல் டெஸ்ட்ஸ் இருக்குது. ஸ்கின் டெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஹவுஸ் டஸ்ட், காட்டன், அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் எல்லாத்துக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்களன்னா அவாய்ட் பண்ணக்கூடியதாக இருந்தால் அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ண முடியாததுக்கு நம்ம அதுக்கு வேக்சின்ஸ் மாதிரி தயார் பண்ணி அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போட்டோம்னா அலர்ஜிக் க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் க்யூர் ஆகிருக்கு. 60 to 70% பேஷண்ட்ஸு இந்த ஸ்கின் டீசென்சிடைசேஷன் தெரப்பி அப்படின்வோம். ஸ்கின் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வேண்டிய மருந்து இன்ஜெக்ஷன்ஸாக கொடுத்தோம்னா அது அது அப்படியே ஸ்லோவாக அந்த பாடி அதுக்கு அடாப்ட் ஆகிட்டு அவங்களுக்கு அலர்ஜியிலேருந்து விடுதலை கிடைக்கும். இந்த அலர்ஜி நீங்கள் அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணாத அப்படியே விட்டிங்களன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்களன்னா, இந்த மூக்கில் இருக்கிற அலர்ஜி கீழே போய் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லுவோம், ப்ராங்கஸு, லங்ஸுக்கு போகும்போது அது ஆஸ்மாவாக மாறிடும். ஸோ நோஸினுடைய அலர்ஜி தான் லங்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்போது அது ப்ராங்கியல் ஆஸ்மாவாக மாறுது. ஸோ அதனால் நீங்கள் நோஸ்லேயே இருக்கும்போதே அது நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி அது கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்களன்னா உங்களுக்கு இந்த ஆஸ்மேட்டிக் அட்டாக்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.